Hi guys, welcome to my channel. So இன்னைக்கு சேனல் நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்க அப்படினா PC build ஆல்ரெடி எக்கச்சக்கமான கஸ்டமர்ஸ் நம்மள்ட்ட கொட்டேஷன் வாங்கிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதுல நிறைய கஸ்டமர்ஸ் கேட்கக்கூடிய டவுட் என்னன்னு கேட்டிங்க அப்படினா Intel பெஸ்டா AMD பெஸ்டான்னு சொல்லி அந்த கன்ஃபியூஷனே தேவையில்லைங்க. ஏனா PC build பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படினா உங்களோட பட்ஜெட்டை பேஸ் பண்ணி நம்ம என்ன ஸ்பெக் சூஸ் பண்றோம்ன்ற வச்சு தான். வெறும் ப்ராசஸர் மட்டும் மச்சுமே உங்களோட PC பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாது. ஆக்சுவலா பாத்தீங்க அப்படினா இப்போ ஒரு கஸ்டமர் வந்து 50000 ரூபாய் பட்ஜெட் கேக்குறாங்கன்னு வெச்சுங்களேன், நாங்க AMD சஜஸ்ட் பண்ணுவோம். ஏன் கேட்டிங்க அப்படினா 50000 ரூபாய் பட்ஜெட்ல ஒரு தரமான ப்ராசஸரையும் போட்டு தரமான மதர் போர்டும் போட்டு தரமான கிராபிக்ஸ் கார்டும் போட்டு நீட்டா பண்ணலாம். ஸோ இன்டெல்ல நம்ம 10th ஜென்ரேஷன் 12th ஜென்ரேஷனை கம்பேர் பண்ணுறப்ப அதோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் ஹையாக இருக்கும். ஸோ ஏன்னா போர்டோட ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாக கிடைக்கும். என்னோட சஜஷனில் ஏன்னா ஏகப்பட்ட கஸ்டமர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம், லைவ் ஃபீட்பேக்ஸ் நிறையா பார்த்துருக்கோம். என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பட்ஜெட் செக்மெண்ட்டில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸர் அப்படின்னா அது AMD தான். இன்டெலை விட எக்கச்சக்கமான கஸ்டமர்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். கஸ்டமரோட ஃபீட்பேக்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெஸ்ட்டு. ஆனால் அந்த புதுசாக பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இது கன்ஃபியூஷன் எக்கச்சக்கமாக இருக்கும். ஏன்னா பிசின்றது அவங்க நினைக்கிறது கரெக்டு தான். ஏன்னா பிசின்றது வருஷம் வாங்கக்கூடிய பொருள் கிடையாது. ஒரு பிசின்னு பர்ச்சேஸ் பண்ணிட்டா பிசி பில்டுன்னு பண்ணிட்டீங்க அப்படின்னா மினிமம் லைஃப் அதோட லைஃப் 10 வருஷம். ஸோ நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி 4 வருஷம் ஆச்சு. 4 வருஷத்துக்கு முன்னாடி பிசி பில்ட் பண்ணி கொடுத்தவங்களுக்கும் இன்னைக்கு வரைக்கும் பக்காவாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதான் அந்த குவாலிட்டி. வெறும் ப்ராசஸரை மட்டும் மச்சுமே ஒரு பிசி பில்டு அப்படின்றது கிடையவே கிடையாது. இப்போ அப்ராக்சிமேட்டாக ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு 60000 70000 பிசி பில்டு ரெடி பண்ண நினைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். இன்டெல்ல எனக்கு 13th ஜென்ரேஷன் தான் வேணும்னு ஒரு கஸ்டமர் கேட்குறாரு. ஸோ நீங்கள் இன்டெல்ல 13th ஜென்ரேஷனில் 13500 அந்த ப்ராசஸர் நம்ம சூஸ் பண்ணோம். அப்ராக்சிமேட் பட்ஜெட் 25000 ரூபாய். ஸோ அதுக்கு ஈக்குவலாக நம்ம ஒய்ஃபை போர்டு சூஸ் பண்ணோம்னா 20000 ரூபாய் பட்ஜெட் வந்துடும். ஸோ இந்த ரெண்டுமே சேர்த்தா கிட்டத்தட்ட 45000 ரூபாய் 46000 பட்ஜெட் வந்துடும். ஸோ இந்த 46000 ரூபாய் பட்ஜெட்டுக்கு நம்ம ரைசனோட 5600 இதோட ப்ரைஸிங் 13000 ரூபாய். ஸோ ஒரு MSIயோட ப்ரோ VDH மதர் போர்டு இன்பில்ட் ஒய்ஃபை ப்ளூடூத்தோட வரக்கூடியது, இதோட ப்ரைஸிங் 11000 ரூபாய், கிட்டத்தட்ட 24000 ரூபாய். ஸோ RTX 4060 கிராஃபிக்ஸ் கார்டு 30000 ரூபாய். ஸோ டோட்டலாக நம்ம வெறும் போர்டும் ப்ராசஸரும் வாங்கக்கூடிய ப்ரைஸிங்க்கு 3 ப்ராடக்ட் அதுவும் RTX 4060 கிராஃபிக்ஸ் கார்டோட வாங்கிடுறோம். அப்போ நம்ம அதை நீங்கள் வாங்கிட்டு இன்னொரு கிராஃபிக்ஸ் கார்டுமே போட்டாலுமே ஸோ பட்ஜெட் வைஸாக பார்த்தீங்க அப்படின்னா அதில் பண்ணக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ்க்கு ஈக்குவலாக இதில் பெர்ஃபார்மன்ஸ் வந்துடும். ஸோ ஒரு பிசியை பொறுத்தவரை அதான் நான் ஆல்ரெடி பழைய வீடியோவில் கூட உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பழைய பிசி வச்சுருப்பாங்க. ஏன் i7 11th ஜென்ரேஷன்லாம் வச்சுருப்பாங்க, ஆனால் அவங்களோட பிசி ஸ்லோவாக இருக்கும். அதுக்கான காரணம் கரெக்டான காம்பனன்ஸ் மேட்சிங்கும் சாஃப்ட்வேர் ஆப்டிமைசேஷன்ஸும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இதுதான் ஃபெயிலியர் காரணம். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய பிசிலாம் 20000 ரூபா பிசி 15000 ரூபா பிசியை பெர்ஃபார்மன்ஸ் அப்படி பண்ணும். ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ண கஸ்டமர்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸை போடுங்க. ஏன்னா 20000 ரூபா 25000 ரூபா பிசியே உங்களுக்கு அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா கரெக்டான ஹார்ட்வேர் மேட்சிங், கரெக்டான சாஃப்ட்வேர் ஆப்டிமைசேஷன். ஸோ இதான். ஸோ பிசி பில்ட் ரெடி பண்ண நினைக்கிறீங்களா, இன்டெலா AMDன்ற கன்ஃபியூஷனே வேண்டாங்க. உங்களோட ரெக்குவயர்மெண்ட் என்ன, உங்களோட யூசேஜ் என்ன, உங்களோட பட்ஜெட்டுக்கு வேல்யூ ஃபார் மணிக்கு கரெக்டான பிசி பில் ரெடி பண்ணி நம்ம அனுப்பிச்சிடுவோம். ஸோ தூளி அளவில் பயப்படுற அவசியமே கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் இன்டெலா ஏன்னா நாளைக்கே இன்டெல் ரேட் வந்து ரொம்ப சீப்பாக கிடச்சிருச்சு. ஏன்னா இன்டெல்ல இந்த 13th ஜென்ரேஷனை வச்சு இந்த எஃபிஷியன்சி கோர்னு ஒன்று ஆட் பண்ணி நிறைய கேம் ஆடிட்டு இருக்காங்க மார்க்கெட்டில். ஸோ அதனால் நீங்கள் உங்களோட பட்ஜெட்டு உங்களோட ரெக்குவயர்மெண்ட்டு AMD ப்ராசஸர் நாங்கள் திட்டத்தட்ட மந்த்லி ஒரு 100 ப்ராசஸர் AMD வைப்போம், இன்டெல் ப்ராசஸர் வெறும் 10 தான் வைப்போம். ஸோ அப்போ எது ஹைலைட்டு? ஏன்னா கஸ்டமருக்கு எவ்வளோ 100 கஸ்டமர் கொடுக்குறோம் அப்படின்னா 2 வருஷத்துக்கு மேலே இந்த 100 கஸ்டமருக்கு விற்றுருக்கோம் அப்படின்னா அந்த 100 கஸ்டமர்ஸ்க்கு கம்ப்ளைண்ட் வந்தால் திரும்ப நான் 100 விற்க முடியாது. இதுதான் கான்செப்ட். ஸோ உங்களோட பட்ஜெட்டை பேஸ் பண்ணி தான் பிசி பில்டை பொறுத்த மெயினு. ஸோ ஒரு ப்ராசஸரை வச்சு ஒரு பிசி பில்டு கிடையாது. ஸோ பிசி பில்டை பொறுத்த வரைக்கும் உங்களோட ரெக்குவயர்மெண்ட்டு உங்கள் பட்ஜெட்டு வேல்யூ ஃபார் மணி பிசி பில்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வேணும் நினைக்கிறோம் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி உங்களோட ரெக்குவயர்மெண்ட்டு உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி டக்குனு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. இப்போ சாஃப்ட்வேர்ஸும் நிறையா உள்ளே கொண்டு வந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி DTP ஒர்க்குக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷாப்பு, Adobe Illustrator சாஃப்ட்வேர், ப்ரீமியர் ப்ரோ, ஸோ இந்த மாதிரி புது சாஃப்ட்வேர்ஸ்லாம் இப்போ பேக்கப் உள்ளே கொண்டு வந்துருக்கோம். வேணும் நினைக்கிறவங்களுக்கு அதையும் ஃப்ரீயாகவே போட்டு அனுப்பிச்சி விடுவாங்க. வேணும் நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிங்க. இது போக இன்றைக்கி ஒரு ஆஃபர் இருக்குது, ஆன்டி வைரஸ். நம்ம பிசிக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஆன்டிவைரஸ் ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டோம், ஏதாவது ஒரு ஆஃபர் மட்டும் தான் போடுவோம். இன்றைக்கி அந்த செக்மெண்ட்டில் வைப்ரேனியம் அப்படின்ற ஒரு பிராண்டு. ஸோ இந்த 2 ஆன்டிவைரஸ்க்கான 30 days ஃப்ரீ ட்ரையல் வெர்ஷனுக்கான லிங்க் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ஸ்டால் பண்ணுங்கள், 30 day ட்ரையல் வெர்ஷனை யூஸ் பண்ணுங்கள். 2 நாள் யூஸ் பண்ணிவிட்டு வேணும்னு நினைக்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். என்ன அப்படி ஸ்பெஷல்னு கேட்டிங்க அப்படின்னா இதில் 2 செக்மெண்ட்டாக மாடல் ஒதுக்கியிருக்காங்க. ஒன்று வைப்ரேனியம் த்ரெட் செக்யூரிட்டி, இன்னொன்று வைப்ரேனியம் அட்வான்ஸ் செக்யூரிட்டி. அதுக்கு முன்னாடி என்ன கண்ணாடிலாம் போட்டுட்டு வீடியோ போட்டுருக்கேன்னு நினச்சிடாதீங்க, கண்ணு வலி. ஸோ அது பார்த்தா நல்லா இருக்காது, அதனால தான் கண்ணாடி போட்டிருக்கேன், வேறு எதுவும் கிடையாது.
ஸோ வைப்ரேனியத்தில் த்ரெட் செக்யூரிட்டி அட்வான்ஸ் செக்யூரிட்டின்னு சொல்லி 2 ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 2 ப்ராடக்ட்டோட ப்ரைஸிங் பார்த்தீங்க அப்படின்னா வைப்ரேனியம் த்ரெட் செக்யூரிட்டி இதோட ப்ரைஸிங் வெறும் 299 ரூபாய். ஸோ 299 ரூபாய்க்கு ஒரு கீ நீங்கள் 2 பிசிக்கு போட்டுக்கலாம். ஸோ அப்போ ஒரு ஆன்டிவைரஸோட ஒர்த்து வெறும் 150 ரூபாய். இது மார்க்கெட்டில் இவங்களோட பிராண்டை பதிக்கணுன்றதுக்காண்டியே இந்த வைப்ரேனியம் பிராண்ட் உண்மையிலுமே சூப்பராக இருக்குங்க. வேர்ல்டு ரொம்ப இதோட கெப்பாசிட்டி ரொம்ப கம்மி, எம்பி ரொம்ப கம்மி, டவுன்லோடிங் எம்பி, அதாவது லைட்டஸ்ட் ஆன்டிவைரஸ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்தளவுக்கு சூப்பரான லைட்டஸ்ட் ஆன்டிவைரஸ். எந்த விதமான நம்மளோட ஸ்டோரேஜுக்கும் அதுக்கு டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, நம்மளோட ஒர்க்குக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சூப்பராக இருக்குது. ஏன்னா ஃபீட்பேக் பார்த்துட்டு தான் நம்ம லைவ்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் இப்போ ஆன்டிவைரஸ் பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறீங்களா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு த்ரெட் செக்யூரிட்டி அட்வான்ஸ் செக்யூரிட்டி 2க்கான 30 days ட்ரையல் வெர்ஷனுக்கான லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். இன்ஸ்டால் பண்ணுங்கள், யூஸ் பண்ணுங்கள். 2 நாள் 3 நாள் யூஸ் பண்ணிவிட்டு வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட சைட்டுக்கான லிங்கையுமே கீழே கொடுத்துருக்கேன். ஸோ இதில் த்ரெட் செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா வெறும் 299 ரூபா, ஒரு கீ 2 பிசிக்கு போட்டுக்கலாம். நீங்கள் ஒன்று வாங்கிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் கொடுத்துக்கலாம். 150 ரூபாய்க்கு இன்றைக்கி ஆன்டிவைரஸ்ன்றது கிடையாது. ஸோ கீயை வந்து இமெயில் வாட்ஸ்அப்பில் தான் அனுப்புவாங்க. எனிடெஸ்கில் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு ஆக்டிவேஷன் சப்போர்ட்டும் கொடுத்துருவாங்க. பயப்படுற அவசியம் கிடையாது. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் செக்யூரிட்டி இது கொஞ்சம் ransomware ப்ரொடக்ஷனு, க்ளவுட் ஃபயர்வாலு, இந்த மாதிரி பேரண்டல் கண்ட்ரோலு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபியூச்சர்ஸோடு வரக்கூடியது. இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா வெறும் 599 ரூபாய். 2 பிசிக்கான டவுன்லோடிங் ட்ரையல் வெர்ஷனுக்கான லிங்கையும் கொடுத்துருக்கேன். 2க்கும் பர்ச்சேசிங் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். வேணும் நினைக்கிறோம் டக்குனு ஆர்டர் பேஸ் பண்ணுங்கள். எனிடெஸ்கில் உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் சப்போர்ட்டு தனி டீம் ஒர்க்கிங் ஹவர்ஸில் உங்களுக்கு ஃபாலோ பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ பிசி பில்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள்கிட்ட ஸ்டார்டிங் 8000 ரூபாய் 9000 ரூபாயிலிருந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் ரெடி ஸ்டாக்ஸில் இருக்கும். ஸோ உங்களோட பட்ஜெட்டும் ரெக்யர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி பிசி பில்டு நம்ம ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ பிசி பில்டு மட்டும் கிடையாதுங்க, பிசியை ப்ராப்பராக ரெடி பண்ணி அதுக்கான ஓஎஸ் விண்டோஸ் 11 ப்ரோனா 11 ப்ரோ 10 ப்ரோ 10 ப்ரோ அதுக்கான லைஃப் டைம் டிஜிட்டல் லைசன்ஸ் கீ தேவையான பேசிக் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஃபுல் வெர்ஷனாக யூஸ் பண்ணுற மாதிரி செட்டப்போட தான் நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி உங்களுக்கான ப்ராடக்ட்டை ஆர்டர் பேஸ் பண்ணு. உங்களுக்கான வேல்யூபிள் ஆர்டருக்காக நம்ம டீம் ஒர்க்கிங் ஹவர்ஸில் விறுவிறுப்பாக வெயிட்டிங்கில் இருப்பாங்க. நெக்ஸ்ட் வீடியோ இதோட ஒரு பெட்டரான சூப்பரான சந்திப்போம். பாய்.